என்ன சொல்ல ஏண்டி நீ வேறடி நைட்டான இந்த மனுஷன் தூங்க விட மாட்டேங்கிறா என்ன பண்றது இதுக்கெல்லாம் நீ சந்தோஷம் தானடி படணும் இதுக்கு என்ன அடிக்கிற அட நீ வேறமா அவளும் தூங்க விட மாட்டேறா என்னையும் தூங்க விட மாட்டேறா அத கொஞ்சம் கேளுமா அண்ணா சின்ன சிறுசுங்க அப்படிதான் இருப்பீங்க இத வேற என்கிட்ட சொல்லிட்டு இருப்பீங்களா சின்ன சிறுசுவா அடி கூறு கெட்டவளே நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணே இல்லடி இந்த வேற விஷயம்டி வேற என்னவா இந்த மனுஷ கொட்டோட சவுண்ட்ல என்னால தூங்கவே முடியலடி இதுக்கு அடிக்காம என்ன கொஞ்சுவாங்களா இல்ல இல்ல நீ பண்றதாண்டி கரெக்ட் நான் உத்தரவு வைக்கிறேன் கிளம்பு அப்படியே வந்துட்டா நாட்டாம பண்றதுக்கு போடி மறுபடியும் தூக்கு அட யாரு பாடுறதுல கொட்டோடது சைலண்டா படுங்கப்பா தூக்கம் வருது ஐயோ நீ தூங்க கூட நிம்மதியா நீ எப்படியா கோட்ட சைலண்டா விடுற ஏன் நீ இந்த மாதிரி பண்ற அடி டிஸ்டி ஏண்டி உனதானே சொல்லிருக்க ஏதோ நீ கோட்ட விட்டுற நான் எங்கடி கோட்ட விட்டேன் நீ விட்டியா ஏண்டி வேற ஏடி உங்க தாத்தா விட்டா நீ தாடி விட்ட ஏய் அப்ப நான் கோட்ட விட்டனா அது உனக்கு கேட்டுச்சா கேட்காம கேட்டுங்கடி எழுப்பிக்க கேட்டுச்சா எப்படி ஏடி என்ன யோசிக்கிற இல்லடி நான் இங்க கோட்ட விட்டது நீ 10 அடி தூரத்துல படுத்துக்க உனக்கு கேக்குது ஆனா என் வாய்க்கு பக்கத்துல தான் காது இருக்கு அங்க கேக்கலையே கேக்கலையா கேக்கலடி சரி தூங்க கூட விட மாட்டேங்கற இதுக்கு அப்புறம் எனக்கு கோட்ட விட்டீங்க சாப்பிடுங்க நெக்ஸ்ட் வணக்கம் டாக்டர் வணக்கம் டாக்டர் வணக்கம் சார் வாங்க உட்காருங்க சொல்லுங்க மேம் என்ன பிரச்சனை டாக்டர் கல்யாணம் ஆகி எனக்கு 5 வருஷம் ஆச்சு டாக்டர் இன்னும் என் வயித்துல புழு பூச்சியே தங்க காணும் புழு பூச்சா அது வயிறால வேற ஏதாச்சும் புழு பூச்சி தாங்க ஐயோ கூறு கெட்ட டாக்டர் நீங்க வேற நான் புழு பூச்சின்னு சொன்னது குழந்தைன்னு சொன்ன குழந்தையே தங்க மாட்டேங்குது ஓ சரி சரி சரிமா வேற எங்கேயாச்சும் இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்களா அந்த கதையை நான் எப்படியா வாயால சொல்றது சொல்லுங்க சொல்லுங்க கேட்கலாம் பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்ல போகாத ஆஸ்பத்திரி இல்ல சுத்தாத கோயில் இல்ல மொத்தமும் நானும் பண்ணி பார்த்துட்டேன் என் வயித்துல புழு பூச்சியே தாங்கவே இல்லை டாக்டர் நீங்க தான் ஏதாச்சும் பார்த்து என்ன பண்ணி விடணும் எல்லாரும் சொல்லி அனுப்புனாங்க நீங்க கைராஜான டாக்டரா வந்துட்டீங்களே ஒரே மாசத்துல கன்ஃபார்ம் குழந்தை வந்துரும் சரிங்க டாக்டர் கை கொடுங்க ஐயோ எல்லாமே நார்மலா தானே இருக்கு அப்புறம் என்ன பிரச்சனை இருக்கும் தெரியல டாக்டர் சார் குடும்ப வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கோம் அட நீங்க வேற டாக்டர் எங்க குடும்ப வாழ்க்கை நல்லா போகுது எங்களுக்கு கல்யாணம் 5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னாலே அந்த 5 வருஷத்துல ஒரு நாள் கூட அவ பக்கத்துல என்ன படுக்க விட்டது இல்ல டாக்டர் ஆமா முதல் ராத்திரில படுக்க விட்டா அது ஏதோ கொரட்டை விட்டுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன ஒதுக்கி வச்சுதா இன்னி வரைக்கும் அவ பக்கம் கூட என்ன சேர்த்துல டாக்டர் இந்த லட்சத்துல நீ குடும்பம் நடத்தினா இப்ப இல்ல வயசானா உங்களால குழந்தை பிறக்காது ஒழுங்கா எஞ்சி போடு டாக்டர் நீங்க கைராசன் டாக்டர் சொன்னீங்க இல்ல சொல்லுங்க டாக்டர் ஏதாச்சும் ஒரே வெசஸ் போட்டுமா வெசஸ் யோ வேணா டாக்டர் வேணா ஏ வாடி நீ கூர் கேட்டவளே ஐயோ தாத்தா ஏன் தாத்தா நீ சீக்கிரமா செத்து போயிட்ட ஒரு கேட்டா அவசரம் பாட்டிக்கிட்ட போறதுக்கு யாராச்சும் வாங்கலே எங்க தாத்தா செத்து போயிட்டாரு
ஏடி சொப்பனா எங்க தாத்தா செத்து போயிட்டாருடி. ஐயோ நைட்டே மண்டே போட்டாருடி. ஃபீல் பண்ணாதடி. ஐயோ தாத்தா வந்துருவாரு. அழுவாதடி. தேன்மிட்டைக்கு காசு எங்க தாத்தா தான் ரெடி கொடுப்பா. அழுவாதடி. அந்த வரமா இருமா, பிரியோட தாத்தா இறந்துட்டார்ல. தாத்தா ஐயோ தாத்தா செத்து போயிட்டாரு. என்னடி தாத்தா எப்படி செத்தாரு? எங்க தாத்தா நைட்டு நல்லா தடி தூங்கிட்டு இருந்தாரு. காலையில் எழுந்து பார்த்தா கண்ணு பானு திறந்துருக்கு, நாக்கு தொங்கி போட்டு அப்படியே செத்து போயிட்டாருடி. சொல்லுடி, இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம்ன்றதுனால உங்க தாத்தா போட்டு தட்டியா? ஐயோ அத்தாடி எப்படிலாம் இல்லடி, ஏன் இந்த மாதிரி சொல்ற? எங்க தாத்தா போயிட்டாருடி. பாரு நீ சிரிச்சதை நான் பார்த்துட்டேன். இப்போ நீ உண்மையா சொல்லல உங்க அம்மா கூப்பிட்டுருவேன். சொல்றேடி. ஐயோ இவர்த்தி சொல்லுடி. சொல்றடி. அது என்ன நடந்துச்சுன்னா நைட்டு தாத்தா சைலண்டா படு தாத்தா, டிஸ்டர்ப் ஆகுது. ஐயோ கடவுளே, நாளைக்கு எக்ஸாம் வேற இருக்காரு. எங்க தாத்தா செத்து போயிட்டாருடி. ஆமா பின்ன என்ன பண்ணுவாங்க, கொஞ்சுவாங்களா? நைட்டு தூங்க கூட விட மாட்டேங்குது இந்த கிழமை. சொல்றீ பிரியா? நானும் பிரியா தாடி கூப்பிட்டேன். இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தாத்தா ஏன் தாத்தா உனக்கு என்ன தாத்தா அவசரம் பாட்டிக்கிட்ட போறதுக்கு? எங்களெல்லாம் விட்டு போய் ஐயோ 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 தாத்தா எவ்வளோ தாத்தா, ஏன் தாத்தா சீக்கிரமா செத்து போயிட்ட? நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. பிரியா கொஞ்சம் சைலண்டா பண்ணிட்டே காட்டு டிஸ்டர்ப் ஆயிட்டு விட்டுட்ட பட்ட கட்ட. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. சைலண்டா பண்ணி சத்தியம். ஏய் என்னடி யோசிக்கிற? இல்லடி இங்க உர்ற கொரட்ட என்னடா நடக்குதுங்க? ஏய் சைலண்டா படுறீ கம்னா எதுக்கு கால் விட்டுட்டு இருக்கற? பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.